என்ன ஸ்நாக்ஸ் கொண்டு வந்தீங்க? பிஸ்கட் கொண்டு வந்தீங்க. ஆமாம் பார்த்தேன், நான் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிக்கங்கன்னு வேறு சொன்னேன் இல்லையா? ஓகே. நீங்கள்ப்பா? கடலை மிட்டாய். சூப்பர், வெரி குட். நீங்கள் மோனிகா? என்னது? 2 வாங்கி கொடுத்தாங்களாப்பா? சரி சரி, ஒன்று பத்தாதுல்ல, அதான். நீங்கள்? சூப்பர், வேக வச்சு கொடுத்தாங்களாம்மா? வெரி குட், சூப்பர், நல்ல ஸ்நாக்ஸ், அதுதான் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். நீங்கள்ப்பா? குவாவா. எஸ்டர்டே ஆல்சோ குவாவா, டுடே ஆல்சோ. ஓகே, வெரி குட். நீங்கள்ப்பா? மிக்சரு. நீ அதை விட மாட்டியா? உங்கள் தாத்தா அதை தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு உனக்கு. அதுக்கு பதிலாக நல்ல இந்த பயிரை வாங்கி வச்சு வேக வைக்க தர சொல்ல ஆச்சியே. ஓகே.